ரொம்ப காலமாகவே லண்டன் அண்டர் கிரவுண்ட்ஸ் வந்து ஹாண்டடான அண்டர் கிரவுண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் பார்த்திங்கன்னா நிறைய டைம் ஸ்ட்ரேஞ்சான ஆக்டிவிட்டீஸை கேப்சர் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பல டைம் வந்து நாய்ஸ் கேட்குறதாகவும் க்ளைம் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா நெயில் ஆண்ட்ரூ பைக் அப்புறம் அவங்களோட குழந்தைங்க ஒரு சயின்ஸ் மியூசியம் வந்து கென்கிஸ்டான் அப்படிங்கிற ஒரு பிளேஸில் இருக்குது. அதை பார்த்து முடிச்சுட்டு நைட்ஸ் பிரிட்ஜ் டியூப் ஸ்டேஷன் அப்படின்ற இடத்துல வந்து ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணி இருந்திருக்காங்க. ஆண்ட்ரூ பார்த்தீங்கன்னா அந்த ஹோல் டேவும் அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்களோ அதை வீடியோவாக கேப்சர் பண்ணி இருந்தார். ஆண்ட்ரூ அந்த அண்டர் கிரவுண்டில் ஏதோ ஒரு மூவ்மெண்ட் இருக்கிற வீடியோவை கேப்சர் பண்ணி இருக்காரு. அதை ஜீரோஃபாக்ஸ் எஃப்கே அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியும் இருந்தார். அந்த வீடியோ என்னன்னு நீங்களே பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் நார்மலாக பார்க்கும்போது அந்த வீடியோவில் உங்களுக்கு எதுவுமே தெரியாது. பட் நீங்கள் அந்த வீடியோவில் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா ட்ராக்கோட எட்ஜில் ஒரு டார்க்கான ஃபிகர் பீக் பண்ணி பார்க்குற மாதிரி கேப்சர் ஆகியிருக்கு.